இங்கே என் ஃப்ரெண்டோட வந்திருக்கேன். நிறைய டீர் இருக்கு. இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. I took this Kung Pao chicken. பயங்கர பம்பி ரைடு தான். நாங்கள் ஸ்னோ வாக்கிங் வந்திருக்கோம். பட் இந்த ஃபயர் இல்லைன்னா பயங்கர கோல்டாக இருக்குது. இங்கே வந்து ஹாய் ஆல், வெல்கம் டு நம்ம தமிழ் வைப்ஸ். நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க, ட்ராவல் வித் சுதீப்பான்ட்டு. அவங்களோட ஒரு ரோட் ட்ரிப் வந்திருக்கேன். இங்கே அப்ஸ்டேட் நியூயார்க்கில் தான் ஒரு அழகான டோமில் போய் தங்க போகிறோம். அப்படியே உங்களுக்கும் இந்த வீடியோவை காட்டலாம் அப்படின்றதுக்கு தான். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்து கிளம்பி ஒரு 1 hour ட்ரைவ் பண்ணிட்டேன். நான் தான் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒரு பிட் ஸ்டாப் போட்டிருக்கோம். இங்கே வந்து லஞ்ச் கலெக்ட் பண்ணிக்கலாம். அங்கே போய் டோமில் தங்க போகிறோம். அவங்களுக்காக கொஞ்சம் ஷூட் பண்ண வேண்டியதும் இருக்குது. நானும் அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணோம். ஸோ இங்கேயே லஞ்ச் பிக்கப் பண்ணிக்கலாம். அங்கே பக்கத்தில் பெருசாக நியர்பை ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் நாங்கள் இல்லைன்னு பார்த்தோம். நியூ ஜெர்சிலேருந்து அப்ஸ்டேட் நியூயார்க் போகிறீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு 1 hourக்கு உங்களுக்கு சர்வீஸ் ஏரியாவே இருக்காது. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, நியூயார்க் என்ட்ரானமே இந்த சர்வீஸ் ஏரியாவில் பிட் ஸ்டாப் போட்டுக்கலாம். பாத்ரூம் பிரேக் ஆர் எனி திங், வாஷ்ரூம் போகிறதுனால இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் லஞ்ச் கலெக்ட் பண்ணணும். தேங்க்யூ தேங்க்யூ. பாண்டா எக்ஸ்பிரஸில் ஒரு பவுல் பிக்கப் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். பார்ப்போம் ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குன்ட்டு. ஸோ நான் அந்த ஸ்பைசி சிக்கனும் சௌமை நூடுல்ஸும் வாங்கியிருக்கேன். I took this Kung Pao chicken. Yeah, that's all. You want any? ஸோ லஞ்ச் கலெக்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்போ நாங்கள் வண்டி எடுக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டோம் அட் கேட்ஸ்கில்ஸை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து வீக் டேஸில் இந்த ஸ்டேக்கு $325 ஆகுது 1 நைட்டுக்கு. வீக்கெண்டில் புக் பண்ணுறீங்கன்னா $395. நான் வீடியோவில் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு அடல்ட் ஒன்லி ப்ராப்பர்ட்டி. இங்கே வந்து கிட்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. இதில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணுறோம், ஓவர் லுக்குன்ட்டு. செம்ம ஸ்னோ. இங்கெல்லாம் இவ்வளோ ஸ்னோ இருக்குது பாருங்கள். அந்த லேக்கு ஃபுல்லாக ஃப்ரோசன் ஆகிருக்கு. ஸோ இந்த வண்டியில் தான் எங்களை கொண்டு வந்து விட்டாங்க. பட் நம்மளால் என்ட்ரன்ஸ் வரைக்கும் தான் நம்ம காரில் வர முடியும். பட் அங்கேருந்து இந்த இதில் கொண்டு வந்து நம்மளை டோம் கிட்ட விட்டுறாங்க. எப்படி இருக்குது பாருங்க, ஃபுல்லாக ஸ்னோ. அந்த பக்கம் ஃப்ரோசன் லேக்கு. ரூம் டூர் பார்த்துடலாமா? செம்ம பியூட்டிஃபுல்லான ஸ்டே இது. உள்ளே என்ட்ரானே ரெஸ்ட் ரூம் தான் இருக்குது. பயங்கர நீட் அண்ட் க்ளீன் ரெஸ்ட் ரூம். ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்குது. டவல்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பாடி வாஷ் தேவையான எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு மினி பார் செட்டப் மாதிரி இருக்குது. ஐ திங்க் தே ஹாவ் சம் ட்ரிங்க்ஸ். நமக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். they'll include in the bill. இங்கே ஒரு குட்டி ரீடிங் ஏரியா. ரொம்ப அழகான இன்டீரியரிங்க. வெளியே இவ்வளோ கோல்டாக இருக்குது. பட் உள்ளே ஒன்றுமே தெரில. நல்லா வார்மாக கோசியாக இருக்குது. இதுதான் இந்த சைடோட கம்ப்ளீட் வியூ. வெளியே பாருங்க, அது ஃபுல்லாக ஃப்ரோசன் லேக்கு. இங்கே வந்து சுற்றி ஒரு 4-5 டாம், அங்கே ஒரு டாம் தெரியுது பாருங்க. அந்த மாதிரி ஒரு 4-5 டாம் நம்ம பக்கத்தில் இருக்குது. சேஃப்டியெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது. அவங்க ஸ்டாஃப்ஸ் இங்கே இருக்காங்க. இங்கே ஒரு கியூட் டைனிங் செட்டப் இருக்குது. கம்ப்ளீட் கிச்சனெட்டே இருக்குது. நம்ம குக்கிங்க்கு தேவையான எல்லா ஐட்டமும் இங்கே வச்சுருக்காங்க. they have a coffee maker,
ரெஃப்ரிஜிரேட்டர் எல்லாமே இருக்குது. அண்ட் ஈவினிங் இங்கே ஃபயர் பிளேஸ் பக்கத்துலேயே, நம்ம ஒவ்வொரு டாமுக்கு பக்கத்துலேயும் ஃபயர் பிளேஸ் இருக்குது. ஸோ அவங்களே நமக்கு வந்து அதை இக்னைட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அங்கே போடுறதுக்கு இந்த ஸ்பீக்கர்ஸ், குட்டி ஸ்பீக்கர்ஸும் வச்சுருக்காங்க. இதோட ஒன்லி டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இதுக்கு வந்து ஒரு கிட்ஸ் ஃப்ரீ ப்ராப்பர்ட்டி. நீங்கள் கப்பலாக மட்டும் இங்கே வரலாம். நான் வந்து இங்கே என் ஃப்ரெண்டோட வந்திருக்கேன் ஒரு வீக்கெண்டுக்கு. ஆக்சுவலாக நாங்கள் நாளைக்கு 2 days ஸ்டே பண்ண வேண்டியது, பட் சாட்டர்டே ஈவினிங்கே கிளம்புறோம். ஏன்னா சண்டே வந்து இங்கே வந்து பயங்கரமான ஸ்னோ ஸ்டார்ம் இருக்குது. அதனால அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடலாங்கிறது தான் பிளானு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து நியூ ஜெர்சி சைடு இருக்கீங்கன்னா ஒரு எனிவேர் இன் நியூயார்க் இந்த ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பாக ஆப் பண்ணலாம். ஒரு கொஞ்சம் முன்னாடி லிட்டில் எக்ஸ்பென்சிவ் சைட் தான். ஈவினிங் வந்து ஃபயர் லிட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ரிலாக்ஸ்டாக ஒரு வீக்கெண்ட் இருக்கிறதுக்கு வண்டர்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டி. நான் நியூ ஜெர்சிலேருந்து எக்ஸாக்டாக 2 hours 20 மிட் ஜெர்சிலேருந்து 2 hours 20 minutes ஆச்சு எனக்கு. டோல்ஸ் எல்லாம் கம்ஸ் சம்வேர் அரௌண்ட் $7 to $8. நான் டோலில் தான் எடுத்து வந்தேன். டிராஃபிக்கும் பெருசாக இல்லை. ரொம்ப ப்ளசண்ட்டான ஸ்டே ஒரு வீக்கெண்ட் வேணும்னா நம்ம இங்கே வரலாம். ஜஸ்ட் 2.5 hours டிரைவ் தான். ரொம்ப நேச்சரோட கனெக்டடாக இருக்குது. ஆக்சுவலாக இங்கே கயாக்லாம் பண்ணலாம் போல இருக்குது ப்ரைவேட்டாக. வெளியே டெக்கும் இருக்குது. சம்மர்ல எல்லாம் வந்தால் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். கம்ப்ளீட் கிச்சன் செட்டப்பே இருக்குது. நீங்கள் வந்து இங்கே குக் பண்ணி எல்லாம் இது இருக்கணும்னாலும் எவ்ரி திங் இஸ் அவைலபிள். இதில் வந்து 2 பாத்ரூம், அகெயின் 2 pairs of பாத்ரூம் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அந்த லேம்ப் எல்லாமும் இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது நல்லா கோல்டாக இருக்கும். ஏன்னா இது ஒரு இக்லூ டைப்பாக தானே இருக்குது. இந்த டாம் மாதிரி தங்கும் போது ரொம்ப கோல்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் இங்கே இந்த ஃபயர் பிளேஸ் இதெல்லாம் செம்ம வார்மாக இருக்குது. உள்ளே இருக்கும் போது வெளியே எக்ஸ்ட்ரீம்லி பயங்கரமான டெம்பரேச்சர். எனக்கு -10 -11 ஃபீல்ஸ் லைக் -15 போகுது இந்த ஏரியாவில். வாங்கிட்டு வந்த லஞ்சை வந்து காரில் விட்டுட்டு வந்துட்டோம். அதனால நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வின்டர்லேயே வரீங்கன்னா ஹாவ் அ ப்ராப்பர் ஸ்னோ பூட். இந்த இடம்லாம் கிளியர் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் ஸ்னோவில் தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அங்கங்கே இந்த மாதிரி ஸ்கல்ப்சர்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டாமுக்குமே ஹீட்டர் கூலர்லாம் இருக்குது, ஏசியெல்லாம் இருக்குது. பார்பிக்யூ செட்டப்பும் அவைலபிளாக இருக்குது. ப்ராப்பர்ட்டிக்குள்ளே எங்கே ஸ்டே பண்ணியிருந்தீங்கனாலும் ஒரு 5 minutes இந்த மெயின் ஆஃபீஸ்க்கு வந்துடலாம். ஃபுட்டை பிக் பண்ணிட்டேன். நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து கடைசி ப்ராப்பர்ட்டி. அதுதான், அது பேர் வந்து ஓவர் லுக்கு. ஏன்னா அந்த லேக் வந்து சம்மரில் வந்தாலும் ஃபுல்லாக தெரியும் போல இருக்கு. அப்படியே போயிட்டு வரதுக்குள்ள கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. செம்ம கோல்டு இன்னைக்கு வெளியே. பாண்டா எக்ஸ்பிரஸில் வாங்கின நூடுல்ஸும் குங்பா சிக்கனும் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிளேஸில் உட்காந்து லஞ்ச் சாப்பிட்றது செம்ம ரிலாக்ஸிங்காக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ஒரு மஸ்ட் ட்ரை எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாத்துக்கும். இதான் என்னோட லஞ்சு. ஆப்வியஸ்லி டின்னரை ஸ்கிப் பண்ணிவிடுவேன். ஏதாவது ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டு படுத்துருவேன். சூப்பராக இருக்குது ஃபுட்டு. அங்கே டீர் வந்து நிறைய கூட்டமாக நிற்குது. வீடியோவில் உங்களுக்கு தெரியுதா? நல்லா வெளியே போயிட்டு வந்தால் மட்டும் கோல்டாக இருக்குது. உள்ளே வந்தால் செம்ம வார்ம் ஆகிடுது கொஞ்ச நேரத்தில். பட் இப்போ போயிட்டு வந்தேன், கை ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. ஒரு 5 o'clock போல் ஆகுது. 4:30 சன் செட் ஆயிடுச்சு. அவங்க எங்களுக்கு ஃபயர் பிளேஸில் ஃபயர் போட்டு கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஃபயர் இல்லைன்னா பயங்கர கோல்டாக இருக்குது. பட் இந்த செட்டப் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது எல்லாருமே ஈவினிங்கில் வந்து கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை. அவங்ககிட்ட சொன்னீங்களா அவங்களே வந்து லிட்டப் பண்ணி கொடுக்குறாங்க. சன் செட் ஆகுது. செமையான லொகேஷன் இது. நம்ம ஊட்டி கொடைக்கானல் போனாலே இந்த மாதிரி வாயிலிருந்து ஸ்மோக் வரும். நான் பேசும்போது எவ்வளவு ஸ்மோக் வாயிலிருந்து வருதுன்னு பாருங்க. சன் அழகா செட் ஆகிக்கிட்டே இருக்கு. மீன் வாயில் எங்களால குளிர் தாங்க முடியல. சன் செட்டை பார்க்கலான்னு பார்த்தா அப்படியே இந்த ஃபயர் பிளேஸ்லேயே உட்காந்துருக்கலாம் போல இருக்கு. உள்ள போனால் நல்லா வார்மாக இருக்கு. நாங்கள் ஸ்நாக் பண்ணுறதுக்கு சும்மா வெஜ்ஜி பேட்டிஸ் கார்ன்லாம் எடுத்து வந்திருக்கோம். சன்செட் ஆகிறதுக்கு முன்னாடி கிரில் பண்ணி சாப்பிடலான்ட்டு. இதான் அவுட்டர் டெக்கு. சூப்பராக இருக்கு.
சிக்கன் அண்ட் வெஜ்ஜி பேட்டிஸ் இருக்கு. சன் செட் ஆயிட்டு இருக்க கரெக்ட் மூமெண்ட் இது. நீங்க பாருங்க அது எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்குன்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாவே சர்வேலன்ஸ் கேமரா இருக்கு உங்க டோம்க்கு ஆப்போசிட்லயே. ஸோ பயம் கிடையாது. பண்ணி முடிச்சுட்டு உள்ள வந்து ஃபுட்டை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டோம். பெருசா டின்னர் தேவையில்லை, இது மட்டும் தான் இப்போ சாப்பிட போறோம். பயங்கர கோசியா இருக்கு. இனிமேல் ஃபுல்லா ரெஸ்ட் தான். 2 பேரும் கதை அடிச்சுட்டு தூங்க போறோம். ஸோ நாங்கள் டின்னர் முடிச்சுட்டு இப்போ அப்படியே படுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நைட்டில் உங்களுக்கு இந்த ரூமை காட்டுறதுக்கு தான் பார்த்தேன். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான டே. நாளைக்கு காலையில் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். குட் மார்னிங். இது நெக்ஸ்ட் டே மார்னிங். நாங்கள் இப்போ தான் எந்திரிச்சு குளிச்சு ரெடியாக இருக்கோம். டைம் ஒரு 9:30 ஆகுது. இங்கே ஏதாவது ஸ்னோ ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியுமான்னு செக் பண்ணியிருக்கோம். ஸோ க்ரொசாண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த க்ரொசாண்ட்டை ஹீட் பண்ணி சாப்பிட்டுட்டு பிளாக் காஃபி இங்கேயே போட்டு குடிச்சிட்டு வாங்க நெக்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு காட்டுறேன். நல்லா தூக்கம், பட் நல்ல முடியாது, பட் பயங்கர விண்டியாக இருந்தனால மார்னிங் ஒரு ஏர்லி மார்னிங்கில் கொஞ்சம் முழிப்பு வந்துச்சு. ஸ்னோ வேறு ட்ரிப் ஆகிக்கிட்டே இருந்தது. வைல்டுக்குள்ளே இருக்கனால கொஞ்சம் அந்தந்த சவுண்ட்ஸ் இருக்கனால நமக்கு சரியான தூக்கம் இல்லை. மத்தியானம் வரைக்கும் இங்கே இருந்துட்டு மத்தியானம் நாங்கள் கிளம்பிடுவோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு டிஷ் எல்லாம் வாஷ் பண்ணி வைக்கணும். நம்ம இந்த மாதிரி எங்கே ஸ்டே பண்ணாலும் நேற்று நைட்டு நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சிடுவோம். இப்போ நம்ம எங்கே போனாலும் இதெல்லாம் நம்ம முடிச்சாகணும். ஹோட்டலில் ஸ்டே பண்ணோம்னா நம்ம போட்டு வந்தோம்னா அவங்களே வாஷ் பண்ணிடுவாங்க நம்ம திரும்பி ரிட்டன் வரதுக்குள்ள. பட் இங்கே வந்து யூ ஹாவ் டு க்ளீன் எவ்ரிதிங் பிஃபோர் செக்கிங் அவுட். ஸோ இங்கேருந்து பேர்ட் வாட்சிங்க்கு ரூம்லேயே பைனாகுலர்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கேருந்து லேக்கோட அந்த எண்டு வரைக்கும் தெரியுது. வா, சூப்பராக இருக்குது. இப்போ வின்டருங்கிறனால பெருசாக பேர்ட்ஸ் எதுவும் இல்லை, பயங்கர கோல்ட் டேங்கிறனால. பட் சம்மர்லலாம் வந்தோம்னா இது ஒரு சூப்பர் ஆக்டிவிட்டி. அங்கே கொஞ்சம் டீர் இருக்கு, அதை மட்டும் இதுலேருந்து பார்க்க முடியுது. ஸ்னோ வாக்கிங்க்கு கிளம்பிட்டோம். அவங்க வந்து எங்களை பிக் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த வண்டியில் we are going. அவங்க அந்த ட்ரெயில், they have a little trail, அந்த ட்ரெயிலில் ட்ராப் பண்ணுவாங்க. we have to do that. அவங்களே அந்த ஸ்னோ வாக்கிங் கீர்லாம் கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க. ஸ்னோ ஷூஸ்லாம் அவர் கொண்டு வந்திருக்காரு. அதை போட்டுட்டு தான் இப்போ வாக்கிங் போக போகிறோம். ஸ்னோவில் ட்ரைவ் பண்ணுறதுக்கு இந்த காரில் எப்படி க்ரிப்பு பாருங்கள், க்ளீட்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வெஹிக்கலோட டயருக்கு. நாங்கள் ஸ்னோ வாக்கிங் வந்திருக்கோம். கியரெல்லாம் அவங்களே கொடுத்தாங்க. ஸோ இப்படி ரொம்ப டீப்பாக போகல, 5-10 மினிட்ஸ் தான். இன்னைக்கு பயங்கர -10 அந்த மாதிரி இருக்கனால கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே ரூமுக்கு போகிறோம். 2 ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷூஸ் எல்லாம் அவங்களே ஹெல்ப் பண்ணாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கனாலும் இதை மஸ்ட் ட்ரை. வின்டரில் வந்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஸ்னோ வாக்கிங் முடிச்சு அப்படியே அந்த ட்ரையலில் எங்களை கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே டீர் தான் நிறையா இருக்குது, மற்றபடி ஒன்றும் பயம் இல்லை, பேரெல்லாம் இல்லை இங்கே. ஸோ we can do it. இன்னைக்கு ரொம்ப கோல்டாக இருக்கனால எங்களால் ரொம்ப தூரம் போக முடியல. ஸ்னோவில் வந்திருக்கனால இந்த இடம் சூப்பராக இருக்குது. சம்மரில் வந்தீங்கனாலும் பிக்கிள் பால், கயாக் பண்ணலாம் லேக்கில். அப்புறம் they have scooters to ride in this trail. சம்மர் வின்டர் ரெண்டுலேயுமே இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராப்பர்ட்டி நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு. நிறைய கேவ்ஸ் எல்லாம் இருக்கு அங்கங்க. பயங்கர பம்பி ரைடு தான், பட் செம்ம அட்வென்ச்சரஸாக இருக்கு. ஸோ நாங்கள் வந்து இந்த டாக் ஆஃப் த டவுன், ஐ திங்க் இட் இஸ் கேக்லின் ஹென்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். பிரஞ்ச் மாதிரி. நாங்கள் காலையில் க்ரொசன்ட் மட்டும்தான் சாப்பிட்டோம். சரி, இங்கே சாப்பிட்டுட்டு போய் செக் அவுட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு நான் சாப்பிடும் போது என்ன ஆர்டர் பண்ணுறேன்னு காட்டுறேன்.
அகைன் இன்றைக்கும் சாட்டர்டே நான் வெஜிடேரியன் பிரஞ்ச் ஆர்டர் பண்ணியிருக்கேன், சாலட் மாதிரி. இது வந்து ஒரு லோக்கல் ஈட்ரி பிளேஸ், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆர்டர் நாங்கள் வந்து டெசர்ட்டுக்கு ஒரு சீஸ் டானிஷ் ஆர்டர் பண்ணியிருக்கோம், ஆனியன் ரிங்ஸ், வெஜ் பர்கர், சிக்கன் பர்கர்.